Very good morning and welcome to SRM Institutes for Medical Science வடபழனி வழங்கும் ஹலோ டாக்டர். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு உங்கள் சந்தேகங்களுக்கு பதிலளிக்க வந்திருக்காரு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் நட்ராஜ் அவர்கள். வணக்கம் டாக்டர். வணக்கம் டாக்டர். பொதுவாக பார்த்தீங்கன்னா அதாவது இயர் நோஸ் அண்ட் மற்ற இதர விஷயங்களில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரும். ஆமாம். ஈவன் இன்டர்நெட்லலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து த்ரோட் ரீதியான பிரச்சனைகள், நோஸ் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஸ்னோரிங் அப்படின்றதும் இது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். ஸ்னோரிங் எதனால் உருவாகுது? இந்த குரட்டை அப்படின்ற இந்த பிரச்சனை வந்து பல பேருக்கு வந்து தூக்கத்தை கெடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த குரட்டை எதனால் உருவாகுது டாக்டர்? குரட்டைன்றது நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணியிருக்கோம், இல்லை மற்றவங்க குரட்டை கேட்டு நம்ம அனுபவிச்சிருக்கோம். அது வந்து ஒரு ஒரு சோஷியல் ப்ராப்ளமாக தான் இவ்வளோ நாள் நம்ம அதை அணுகியிருக்கோம். ஓகே. தூங்கும்போது மற்றவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மற்றவங்களுக்கு அது மாதிரி. எஸ். ஆனால் குரட்டை வந்து ஒரு ஒரு மெடிக்கல் ப்ராப்ளம். ஓகே. அதாவது குரட்டை வெறும் ஒரு சத்தமாக இருக்கிறப்போ அதனால் பெரிய தொந்தரவு இல்லை. ஆனால் குரட்டை வர்றதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, தொண்டையிலையோ இல்லை மூக்குலேயோ அடைப்பு ஏற்பட்டு சீராக மூச்சு வராதப்போ தான் இந்த குரட்டை வருது. ஓகே. இது வந்து கொஞ்சம் அதிகமாகறப்போ, இது லேசாக இருக்கும்போது வெறும் குரட்டையாக இருக்கும். இது கொஞ்சம் அதிகமாகறப்போ தூங்கும்போது அந்த மூச்சு விடுறதே கொஞ்சம் தடைப்படும். ஓகே. இதை மாதிரி தடைப்படுறப்போ நாளடைவில் அவங்களுக்கு பிபி, ப்ளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம் போன்ற வியாதிகளோ இல்லை இதனால் இருதயம் சம்மந்தப்பட்ட வியாதிகளோ வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஓகே. இது வந்து ஒரு நாள் 2 நாளில் வராது. வருஷக்கணக்காக இதே மாதிரி அவங்களுக்கு தொந்தரவு இருக்கிறப்போ நாள்பட இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குரட்டை இருக்குது, அவர் எப்போவுமே அந்த மாதிரி குரட்டை இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அதை அலட்சியப்படுத்தாமல், அதனால் அவருக்கு மூச்சு விடுறதுல எதுவும் பிரச்சனை இருக்கான்றதை நம்ம கண்டிப்பாக மருத்துவரை பார்த்து அணுகி அதுக்கு உரிய டெஸ்ட் பண்ணி வேறு எதுவும் பிரச்சனை இல்லைன்றதை நம்ம முதல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற பட்சத்தில் அது எதனால் அந்த அடைப்பு இருக்குன்றதை பார்த்து அதுக்கு நம்ம உரிய சிகிச்சை எடுத்துக்கிட்டால் வேறு எதுவும் ப்ராப்ளம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஓகே டாக்டர். நிகழ்ச்சியின் முதல் காலர் இருக்காங்க, பார்த்துக்கலாம் டாக்டர். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ. வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க? சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார். உங்கள் சந்தேகம் என்ன டாக்டர் கிட்ட கேளுங்கம்மா. சார், எங்களுடைய அம்மாவுக்கு வந்து நல்லா தான் கேட்டுட்டு இருந்துச்சு. சரிங்க. இப்போ வந்து கொஞ்சம் சரியா கேட்க மாட்டேங்குது. ஓகே. ஆனால் நாங்கள் பேசினா கேட்குது, ஆனால் கொஞ்சம் கம்மியாக கேட்குது. அது என்ன ப்ராப்ளமாக இருக்கும் சார்? உங்கள் அம்மாவுக்கு என்ன வயசு ஆச்சுமா? 48 இருக்கும். 48 இயர்ஸில் வந்து காதில் எதுவும் இன்ஃபெக்ஷன் இருந்தால் அது மாதிரி காது கேட்காம போக வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் வேறு யாருக்கும் காது கேட்குறதுல ப்ராப்ளம் இருந்திருக்குங்களா? இல்லை சார், அந்த மாதிரிலாம் யாருக்கும் இல்லை. அப்போது காதில் வந்து அடிக்கடி சளி பிடிக்கிறதுனால காதில் சளி சேர்ந்து அது மாதிரி இருக்கலாம். அது வந்து சாதாரணமாக சரி பண்ணக்கூடிய ப்ராப்ளமாகத்தான் இருக்கும். நீங்கள் இஎன்டி டாக்டரை பார்த்தீங்கன்னா அவங்க என்ன மாதிரி காது கேட்காமல் இருக்குன்றதுக்கு எக்ஸாமின் பண்ணி அதுக்குள்ளே டெஸ்ட் பண்ணிவிட்டு அது ஈஸியாக சரி பண்ணுற மாதிரி ப்ராப்ளமாக தான் இருக்கும். கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிமா. நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்கள். நிகழ்ச்சி அடுத்த காலர் பார்த்துலாம் டாக்டர். ஹலோ டாக்டர், வணக்கம். வணக்கம். வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க? நான் திருவல்லிக்கேணியில இருந்து பேசுகிறேன். உங்கள் சந்தேகம் என்னன்னு கேளுங்கம்மா டாக்டர் கிட்ட. வணக்கம் டாக்டர். வணக்கம்மா, சொல்லுங்கள். எனக்கு வந்து ஃபோன் அட்டன் பண்ணாலே காது வலிக்கிறது. சரிங்க. ஃபோன் பேசும்போதெல்லாம் காது வலி வருது. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பல்லுல ஒரு சொத்தை இருந்து பல்லு எடுத்தோம். சரிங்க. அப்பவும் எனக்கு காது வலி இருந்துட்டே ரெண்டுக்கும் ஏதான ரிலேட்டடா இப்ப பல்லு எடுத்த அப்புறமும் இப்ப போன் பேசினாலும் காது வலி வந்துட்டே இருக்க. இல்லை, பல்லில் எதுவும் தொந்தரவு இருந்தால் அதனால காது வலி வரும். இந்த பல்லுக்கு போகிற நரம்பும் அந்த காதுக்கு வர நரம்பும் ஒரு காமன் நர்வ் இருக்குது. அதனால பல்லில் எதுவும் தொந்தரவு இருக்கிறப்போ காது வலி வர்றது நார்மல் தான். அந்த பல்லில் இருக்கிற ப்ராப்ளமை சரி பண்ணால் இந்த வலி சரியாயிடும். அது இல்லாமல் ஃபோன் அதிகமாக பேசுகிறதுனால வர தொல்லைகள்லாம் நம்ம ரொம்ப நேரம் ஃபோனில் பேசுவீங்களா? ரொம்ப நேரம் நானே அவாய்ட் பண்ணிடுறேன். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தான் பேசுறேன், அதுக்கு மேல பேசுறது கிடையாது. ரொம்ப நேரம் பேசினா அது மாதிரி வரலாம். காதை வந்து நம்ம அழுத்தி ஃபோனை காதில் வச்சு அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இல்லை அந்த தோளில் அப்படியே பிடிச்சிக்கிட்டு அதை மாதிரி அழுத்தி பேசும்போதும் காதில் வலி வரலாம். வெறுமனே பேசுகிறதுனால காதில் வலி வராது. ஃபோன் பேசுகிறதுனால வலி வராது. நம்ம காது எதுவும் அழுத்தி பேசுனாலும் இல்லாட்டி ஃபோனில் எதுவும் சரியில்லை இல்லாட்டி நம்ம அந்த ஹெட்ஃபோன் எதாவது யூஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி இதனால காதில் வலி வரலாம். கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிமா. நிகழ்ச்சி அடுத்த காலர் பார்த்துலாம் டாக்டர். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ டாக்டர், வணக்கம். வணக்கம் சார். வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார். உங்கள் டவுட் என்னன்னு கேளுங்க சார் டாக்டர் கிட்ட. ஹலோ சார். வணக்கம், சொல்லுங்கள். சார், இப்போ எனக்கு மூக்கில் பார்த்தீங்கன்னா எந்த வித வாசனையும் தெரிய மாட்டேது சார். ஸ்மெல்லிங் சென்ஸே போயிடுச்சு சார். சரிங்க.
என்ன சார் பண்றது? எந்த வாசனையும் தெரியல, நல்ல வாசனையும் தெரியல, கெட்ட வாசனையும் தெரியல சார். எவ்வளோ நாளாக இருக்குங்க இது மாதிரி? இப்போ ஒரு 2-3 மாசமா இருக்கு சார் அது. ஓகே. மூக்கில் எதுவும் அடைப்பு ஏற்பட்டால் இது மாதிரி வாசனை தெரியாமல் இருக்கலாம். சாதாரணமாக இன்ஃபெக்ஷன் அடிக்கடி சளி பிடிக்கிறதுனால கூட அது மாதிரி ஆகலாம். இல்லாட்டி அலர்ஜினால மூக்கில் பாலிப்புன்னு சொல்கிற ஒரு மாதிரி கட்டி வரும். அந்த மாதிரி கட்டி இருக்கிறதுனாலையும் இது மாதிரி மூக்கு அடைப்பட்டு வாசனை தெரியாமல் போகலாம். இல்லை ஏதாவது அடிபட்டாலும் இது மாதிரி இருக்கலாம். தலையில் ஏதாவது அடிபட்டு அந்த நரம்பு பாதிச்சிருந்தா அதனாலையும் வாசனை தெரியாமல் போகலாம். அதனால் அது வாசனை தெரியாமல் போகிறது ஒரு சிம்டம். அது எதனால் வருதுன்றதை கண்டுபிடிச்சா அது கண்டிப்பாக நம்மளுக்கு தீர்வு இருக்குது. இது மாதிரி மூக்கில் அடைப்பு ஏற்பட்டால் அது இன்ஃபெக்ஷனாலும் அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. இல்லை பாலிப்ஸ்னால் அதுக்கு ஆப்ரேஷன் ஒருவேளை தேவைப்படலாம். அந்த என்ன எதனால் வருதோ அந்த காரணத்தை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வாசனை திரும்பி வந்துடும். கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். நெக்ஸ்ட் காலர் பார்த்துலாம் டாக்டர். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ, வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோம். உங்கள் டவுட் என்னன்னு கேளுங்க சார் டாக்டர் கிட்ட. ஹலோ டாக்டர், என்னோட ஒய்ஃப்க்கு வந்து த்ரோட் பெயின் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு 2-3 ஹாஸ்பிட்டல்ஸ்ல செக் பண்ணோம். அவங்க வந்து அலர்ஜினால தான் இந்த மாதிரி இருக்கு, இதுக்கு வந்து ப்ராப்பர் மெடிசன் அந்த மாதிரிலாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப வந்து அவங்களுக்கு வந்து ஸ்கின்னுமே வந்து கொஞ்சம் பிளாக்கா இருக்கு, பின்னாடி கொஞ்சம் பிளாக்கா இருக்கு. அதே மாதிரி லிப்ஸ் வந்து கொஞ்சம் பிளாக் ஆகிற மாதிரி இருக்கு. ஸோ அதுக்கும் எதுவும் சம்மந்தமா இருக்குமா, இல்ல வந்து பிளட் டெஸ்ட் அந்த மாதிரி என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் டாக்டர்? இல்ல தொண்டைவலி ரொம்ப நாளா இருக்குங்களா? ஒரு நிமிஷம் அவங்ககிட்ட கொடுங்க. ஹலோ டாக்டர். வணக்கம், சொல்லுங்க. எனக்கு அடிக்கடி தொண்டையில ஒரு சைடு மட்டும் ரைட் சைடு புண்ணாகிக்கிட்டே இருக்கு டாக்டர். எச்சி மூலம் சரி எல்லாம் எதுனாலும் எனக்கு இருமல் கண்டினியூஸா இருந்துட்டே இருந்தது. போய் செக் பண்ணப்போ அலர்ஜினாலதான் இருமல் வருது. வீசிங் செக் பண்ணேன், வீசிங் சிவியரா இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்க, இது எவ்வளவு நாளா இது இருக்குங்க? எனக்கு ஒரு 6 months-ஆவே இதே ப்ராப்ளம் தான் டாக்டர். மூக்கும் அடிக்கடி புண்ணாகுது, தொண்டை ரெண்டுமே புண்ணாகிக்கிட்டே இருக்கு டாக்டர். கொஞ்சம் 2-3 நாள் நல்லா இருக்கு, அப்புறம் திரும்ப புண்ணாயிருக்கு. இப்படியே சொல்ற ப்ராப்ளம் பார்த்தா அலர்ஜி மாதிரி தாங்க இருக்கு. சாதாரணமா நம்ம ஊர்ல காமன் வந்து டஸ்ட் அலர்ஜி தான். டஸ்ட்டோ இல்லை இந்த பொல்யூஷனால அலர்ஜி ஏற்பட்டு அதனால அடிக்கடி சளியோ இல்லாட்டி தொண்டையில் வலி எரிச்சல் அது மாதிரி ஏற்படலாம். த்ரோட் இன்ஃபெக்ஷனும் மற்றவங்களோட அதிகமாக வரலாம். அதுக்கு இந்த அலர்ஜிக்கு இப்போ தொண்டைவலி இருக்கும்போது அந்த தொண்டைவலிக்கான மாத்திரைகள் கொஞ்ச நாள் எடுக்க வேண்டியிருக்கும், ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்கு. அதுக்கப்புறம் அது நல்லா சரியான பிறகு இந்த அலர்ஜிக்கு ப்ரிவென்ஷனுக்கு மருந்து இருக்குது, மாத்திரையும் இருக்குது, மூக்கில் அடிக்கிற மாதிரி மருந்துகள் இருக்குது. அது வந்து ஒரு 2-3 மாதங்கள் தொடர்ந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அது எடுத்தால் கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகிடும். அதே மாதிரி எதனால் இந்த அலர்ஜி வருதுன்னு பார்த்துட்டு அந்த எக்ஸ்போஷரை கொஞ்சம் கம்மி பண்ணாலும் இது வந்து சரியாயிடும். கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிமா டாக்டர். அடுத்த காலர் பார்த்துடலாம். ஹலோ டாக்டர், வணக்கம். வணக்கம் சார். வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க? இந்தியவனத்துலேருந்து தேவா பேசுகிறேன் சார். உங்கள் சந்தேகம் என்னன்னு கேளுங்க சார் டாக்டர் கிட்ட. ஹலோ, வணக்கம், சொல்லுங்கள். குட் மார்னிங் டாக்டர். குட் மார்னிங், சொல்லுங்கள். ரொம்ப தூரம் பைக்கில் ட்ராவல் பண்ணால் ரைட் சைடு காது கொஞ்சம் வலிக்குது டாக்டர், அது என்னன்னு தெரிஞ்சிடும் சொன்னேன். பைக் ட்ராவல் பண்ண தான் அகெயின் இதே ப்ராப்ளம் தான். ஏற்கனவே லாஸ்ட் கொஸ்டினுக்கு சொன்ன மாதிரி பொல்யூஷன் தான் மெயின் ரீசன். இந்த அலர்ஜினால் டஸ்ட்டு படுறதுனால அலர்ஜி ஏற்பட்டு அதனால் மூக்கில் இன்ஃபெக்ஷன் இல்லை தொண்டையில் இன்ஃபெக்ஷன், அதனால் காதில் அடைப்பு வலி எல்லாமே ஏற்படலாம். அதனால் அலர்ஜிக்கு வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி பைக்கில் ட்ராவல் பண்ணும்போது இப்போ ஹெல்மெட்டும் கம்பல்சரி, அதனால் ஹெல்மெட் போட்டு கவர் பண்ணி ரொம்ப டஸ்ட் படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த தொந்தரவு வராது. கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். நிகழ்ச்சி அடுத்த காலர் பார்த்துலாம் டாக்டர். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ, வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க? நாங்கள் செங்கல்பேட்டிலேருந்து பேசுகிறேன் சார். என் பேர் பரிமலா. உங்கள் சந்தேகம் என்னன்னு கேளுங்க பரிமலா டாக்டர் கிட்ட. எனக்கு வந்து சார் 2 காதுல வந்துட்டு இடது பக்கம் இருக்க காதுல சரிங்க எப்போ ஒரு மாதிரி சவுண்ட் இருந்துட்டே இருக்கு சார். சரிங்க, ஒரு 10 days தான் சார். சரிங்க. காதும் அதுல வந்து கேட்க, போன் வச்சா இந்த காதுல பேசினா நல்லா கேக்குது, இந்த காதுல கேட்க மாட்டேங்குது. ஓகே, இது திடீர்னு இது மாதிரி ஆச்சுங்களா? டாக்டர் கிட்ட காட்டி டேப்லெட் எடுத்துட்டு இருக்கேன் சார், ஆனா எதுவுமே யூஸ் இல்லாம இருக்கு, அப்படியே தான் சார் இருக்கு. ஓகே, இதுக்கு காதுக்கு அந்த காது கேட்குற டெஸ்ட் பண்ணாங்களா? அதெல்லாம் எதுவும் இல்லை சார், வெறும் டேப்லெட் தான் எழுதி கொடுத்துருக்காங்க. 10 days சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஆனா ஒன்னும் அந்த சவுண்ட் இருந்துட்டே தான் சார் இருக்கு காதுல. அந்த காதுல வந்து போன் வந்தா இந்த பக்கம் வச்சா கேக்குது, இந்த பக்கம் சுத்தமா கேட்கவே மாட்டேங்குது. ஓகே, இல்லை ஒரு காதில் சத்தம் கேட்குது, சரியாக கேட்கலன்னா 2 விதமான காரணம் இருக்கலாம். ஒன்று சளி பிடிக்கிறதுனால காதில் அடைப்பு ஏற்பட்டு அது மாதிரி இருக்கலாம். அது மாதிரி சடனாக 1 நாள் 2 நாளில் வரலாம். அதுக்கு வந்து சளிக்கான மாத்திரைகள் சாப்பிட்டா அது சரியாயிடும்.
அது இல்லாமல் ஒரு பக்கம் நரம்பும் அது மாதிரி சடனாக அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது நம்ம காது டெஸ்ட் பண்ணால் தான் தெரியும். காது கேட்குறது ஆடியோகிராம்ன்ற டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட் பண்ணால் தான் அந்த ப்ராப்ளமானது கண்டுபிடிக்க முடியும். அது மாதிரி இருந்தால் அதுக்கும் மருந்துகள் இருக்குது. அந்த ஒரு ஃபியூ டேஸ்லேயே அந்த மருந்துகள் எடுத்துக்கிட்டால் அது வந்து நல்லா சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இஎன்டி டாக்டரை உடனடியாக பாருங்கள். பார்த்து அந்த காது கேட்குற அந்த ஆடியோகிராம் டெஸ்ட்டை பண்ணிவிட்டு என்ன மாதிரி ப்ராப்ளம் அது கண்டுபிடிச்சி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக இருக்குமா. கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிம்மா. நிகழ்ச்சி அடுத்த காலர் பார்த்துலாம் டாக்டர். ஹலோ டாக்டர், வணக்கம். சார் வணக்கம். எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? நான் இங்கே தாம்பரத்துலேருந்து பேசுகிறேன் மேம். உங்கள் சந்தேகம் என்னன்னு கேளுங்க சார், டாக்டர் இருக்காரு. எனக்கு காதில் வந்து 2 மாசமாக நமைச்சல் இருந்துகிட்டே இருக்குது. சரிங்க. என்ன பண்ணணும் எனக்கு தெரியலை. நான் நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறேன். சம்டைம்ஸ் ஹெட்செட் போட்டு கேட்பேன். ஓகே ஓகே. இந்த ஹெட்செட் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால 2 விதமான தொல்லைகள் வரலாம். ஒன்று வந்து காதில் அழுக்கு சேர்ந்து அந்த அழுக்கு ஃபுல்லாக அடைச்சிக்கிட்டு இது மாதிரி காதில் நமைச்சல் ஏற்படலாம். அழுக்கு வந்து அந்த வேக்ஸ்ன்றது காதில் சாதாரணமாக செக்ரீட் ஆகுது. அது தானாகவே வெளியே வந்துடும். நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் அது தானாக வெளியே வந்துடும். ஆனால் அந்த ஹெட்செட் போடும்போது அது தானே வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஒரு நாளுக்கு 6 மணி நேரம் 8 மணி நேரம் ஹெட்செட் போடும்போது அந்த அந்த அழுக்கு உள்ளே தங்கிடுது. அது மாதிரி இருக்கும்போது நமைச்சல் வரலாம். அது இல்லாமல் நம்ம இதில் ஹை ஹியூமிடிட்டி இருக்கிறப்போ ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் காதில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நீங்கள் இஎன்டி டாக்டரை பார்த்தீங்கன்னா அதை காதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கான மருந்துகள் காது ட்ராப்ஸ் இருக்குது. அது போட்டிங்கன்னா அது சரியாயிடும். ஆனால் எதுவாக இருந்தாலும் இது காது டாக்டர் நீங்கள் பார்த்தா தான் இது சரியாக போகும், என்னன்றது கண்டுபிடிக்க முடியும். கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். டாக்டர், அவர் கேட்டிருந்த மாதிரி, இந்த காலர் சொல்லியிருந்த மாதிரி, இந்த காதை முழுசாக அடைக்கிற மாதிரி ஹெட்ஃபோன்ஸ்லாம் போடுறாங்க இல்லைங்களா, முழுசாக காற்றே உள்ளே போகாத மாதிரி, அதெல்லாம் வந்து ஆபத்தான விஷயங்கள் நம்ம அதை எடுத்துகிட்டு போய் விடுங்களா, எப்படி அது? இல்லை, ஹெட்ஃபோன்ஸ் பர்சே ப்ராப்ளம் இல்லை. ஹெட்ஃபோன்ஸ் வந்து காதுக்கு போடுறது கம்ஃபர்டபுளாக இருக்கணும். கம்ஃபர்டபுளாக அந்த காதில் வந்து வலி வரக்கூடாது. 2 மணி நேரம் 3 மணி நேரம் தொடர்ந்து போட்டால் கூட காதில் வலி வராத அளவுக்கு அது இன்னும் சாஃப்டாக இருக்கணும். நம்ம காது அந்த எக்ஸ்டர்னல் கெனால் சைஸுக்கு அது கரெக்ட் ஃபிட்டிங்காக இருக்கணும். அது மாதிரி இருந்தால் பெருசாக தொந்தரவு இல்லை. இன்னொன்று அதை வந்து ரெகுலராக நம்ம க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கணும். அது மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. பட் நம்ம அது மாதிரி பண்ணுறதில்ல. அதுக்கு நம்ம ரொம்ப உரிய கவனம் அதுக்கு நம்ம கொடுக்குறதில்ல. அதுதான் பிரச்சனை. ஓகே டாக்டர், நிகழ்ச்சி அடுத்த காலர் பார்த்துடலாம். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ, வணக்கம்மா. எங்கேருந்து பேசுகிறீங்க? சார் நாங்கள் மதுரையிலேருந்து பேசுகிறோம். உங்கள் சந்தேகம் என்னன்னு கேளுங்கம்மா டாக்டர் கிட்ட. சார் ஆக்சுவலாக எனக்கு என்ன ப்ராப்ளம்னா, மூக்கு வந்து நைட்டு தூங்குறப்ப அடைச்சிக்கிறது. சரிங்க. மார்னிங் எந்திரிச்ச மூக்கும் ஓப்பன் ஆகிக்கிறோம். சரிங்க. அது ரைட் சைடு திரும்பினா ரைட் சைடு அடைச்சிக்கிறோம், லெஃப்ட் சைடு திரும்பினா லெஃப்ட் சைடு அடைச்சிக்கிறோம். சரிங்க. இந்த மாதிரி ஆனால் தூக்கம்ன்றது ரொம்ப லைட்டாக தான் தூங்க முடியும். சரிங்க. நான் ஆழ்ந்தெல்லாம் தூங்குறதுக்கே முடியல. சரிங்க. இது அது டிராப்ஸ் விட்டா வந்து அன்னைக்கு மட்டும் இதாகுது, அடுத்த நாள் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுது. திரும்ப டிராப்ஸ் விட்டமாகும் காலையில் எந்திரிச்சா தண்ணியா வடிஞ்சிடுது. இல்லை, மூக்குக்கு அடைப்புக்கு ட்ராப்ஸ் விடுறது சரியான தீர்வு கிடையாது. இது எதனால் உங்களுக்கு அடைப்பு இருக்குன்றதை பார்த்துட்டு இதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா. சாதாரண ரொம்ப காமனாக இருக்கிறது அலர்ஜி தான். அது இல்லாமல் மூக்கில் ஏதாவது கட்டி மாதிரி இருக்கலாம், இல்லை இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். நீங்கள் இஎன்டி டாக்டர் பார்த்தீங்கன்னா அது என்னென்னு பார்த்து அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அலர்ஜியாக இருந்தால் அதுக்கு கொஞ்ச நாள் மருந்து கண்டினியூஸாக எடுக்க வேண்டியிருக்கும். ட்ராப்ஸ்ன்றது பர்மனெண்ட் ட்ரீட்மெண்ட் இல்லை. அது வந்து ரொம்ப நாளுக்கு மூக்கில் போடுறதும் நல்லதில்லை. இது ஏற்கனவே இந்த கொரட்டை பற்றி பேசும்போது சொன்ன மாதிரி இந்த மூக்கு அடைப்புனால வேறு பிரச்சனைகள் சரியாக தூங்காதனால வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது ஒரு சாதாரண விஷயமா விட்டுடாமல் கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை பார்த்து அதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா. கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிம்மா. நிகழ்ச்சி அடுத்த காலர் பார்த்துலாம் டாக்டர். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ சார். வணக்கம்மா. எங்கேருந்து பேசுகிறீங்க? கள்ளக்குறிச்சின்னு சாந்தி பேசுகிறேன் சார். உங்கள் சந்தேகம் என்னன்னு கேளுங்க சாந்தி டாக்டர் கிட்ட. சார் சார் ஹலோ டாக்டர். வணக்கம்மா, சொல்லுங்கள். சார் பையனுக்கு வந்து 14 வயசு ஆகுதுங்க சார். சரிங்க. அவனுக்கு வந்து அடிக்கடி இந்த தொண்டைக்கு கீழே வந்து கட்டி மாதிரி வருதுங்க சார். அவனுக்கு தலையிலேயே ஒரு கட்டி வந்தது, எலும்பு கிட்ட வந்ததுங்க சார். அது இப்போ சரியாயிடுச்சு. சரி. மூச்சு அடிக்கடி விட முடியலன்றேன் சார். என்ன ப்ராப்ளம், என்ன பண்றதுன்னு புரியலைங்க சார். அதான் சார் கேட்டேன். ஓகே. அடிக்கடி தொண்டை வலி ஜுரம் வருதா? ஜுரம் வரலைங்க சார். இந்த காது ஓரத்துல கட்டி மட்டும் வருது. ஓகே. மூச்சு ஒரு சைடுல மட்டும் சுவாசம் ஒரு பக்கம் தான் சார் வருது, ஒரு சைடுல வரலன்றான். அது என்ன சார் பண்றது? ஓகே ஓகே. இல்லை, நீங்கள் சொல்றதை பார்த்தா ஒருவேளை அவருக்கு டான்சில் அண்ட் அடினாய்ட்ஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம். டான்சில்ன்றது தொண்டையில் இருக்கிற ஒரு சதமாக நம்ம ரெசிஸ்டன்ஸ் பவருக்காக இருக்கிற ஒரு ஆர்கன். ஆனால் சில சமயம் அதில் வந்து இன்ஃபெக்ஷன் தேங்கி இது மாதிரி பெருசாகி அதனால் மூச்சு அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இருக்கும்போது வெளியில் கழுத்தில் நீங்கள் சொல்ல மாதிரி நெறிக்கட்டி அது மாதிரி வீக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வருஷத்துக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி அது மாதிரி தான் வந்தால் அதுக்கு நம்ம மருந்து கொடுத்து சரி பண்ணிடலாம். ஆனால் ரொம்ப அடிக்கடி வருது, அதனால் அவரோட உடல்நிலை பாதிக்கப்படுதுன்னா அதுக்கு வந்து அறுவை சிகிச்சை பண்ண வேண்டியிருக்கும்.
கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிப்பா. நிகழ்ச்சி நெக்ஸ்ட் காலர் பார்க்கலாம் டாக்டர். ஹலோ டாக்டர் வணக்கம். ஹலோ டாக்டர் வணக்கம். ஹலோ வணக்கம் சார். வணக்கம், எங்கிருந்து பேசுறீங்க? வடபழனிலேருந்து பேசுகிறேன் சார். உங்க டவுட் என்னன்னு கேளுங்கம்மா டாக்டர் கிட்ட. எனக்கு வணக்கம் வணக்கம் சொல்லுங்க. 1.5 வருஷமா ஒரு சளி மாதிரி கோழை மாதிரி இருக்குங்க டாக்டர். சரிங்க. அது நான் டாக்டர் கிட்ட இப்போ ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தேன். சரிங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்க்க சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த கோழை மாதிரி இருக்கிறது போகவே மாட்டேங்குதுங்க சார். கோழை மாதிரினா மூக்குலேருந்து வருதா இல்லை இருமி வருதா இல்லை? எனக்கு தொண்டையிலேருந்து இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குங்க சார். ஓகே ஓகே, அது இதுவாக இருந்தால் இதர் சைனஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம். இதுக்கு நீங்கள் எக்ஸ்ரே எடுத்தது சைனஸ்க்கு எடுத்தீங்களா இல்லை செஸ்ட்டுக்கு எடுத்தீங்களா? செஸ்ட்டுக்கு மட்டும் எடுக்க சொன்னாங்க. செஸ்ட்டுக்கு எடுத்து இதில் சைனஸ்க்கு ஒருவேளை எக்ஸ்ரே எடுக்க வேண்டியிருக்குமா? வெறும் அலர்ஜியாக இருந்தாலும் இது மாதிரி இருக்கலாம். அது இல்லாமல் சைனஸில் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் இது மாதிரி இருக்கலாம். அதுக்கான ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சரியாயிடும். சைனஸ்னால் அதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்தால் அது சரியாயிடும். எனக்கு ஒரே பயம் சார், வேற எதனா இருக்குமோன்ற ஒரு பயமே ஜாஸ்தி இருக்குங்க சார். அது இல்லை, இது குழையாக இருந்தால் அது வெறும் இப்போ இன்ஃபெக்ஷனாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக, வேறு பயப்படுற மாதிரி எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால் பயப்படாதீங்க. நீங்கள் ENT டாக்டரை பாருங்கள். அதுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்து அதுக்கான உரிய ட்ரீட்மெண்ட் நம்ம செய்யலாம். கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிப்பா. நிகழ்ச்சி நெக்ஸ்ட் காலர் பார்த்துலாம் டாக்டர். ஹலோ டாக்டர் வணக்கம். ஹலோ டாக்டர் வணக்கம். ஓகே டாக்டர், இந்த சைனஸ் பற்றி சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ இது உருவாகிறதுக்கு வந்து என்னென்ன ரீதியான ஆப்ஷன்ஸ் இருக்குது டாக்டர்? ஃபார் எக்ஸாம்பிள் நோஸ்லேருந்து அலர்ஜி மூலயமா சைனஸ் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? நம்ம ஊரில் அகைன் அலர்ஜி தான் ரொம்ப காமனஸ்ட் ரீசன். சைனஸ்ன்றது இந்த மூக்குக்கு பக்கமாக மேலே உள்ளெல்லாம் இருக்கிற ஒரு ஒரு எலும்புக்குள்ளே இருக்கிற அறைகள்னு வச்சுக்கலாம். ஓகே. அது ஒரு மூக்கோட ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி. நம்ம மூச்சு விடும்போது அந்த காற்று வந்து அங்கேயும் போகுது. அப்போது மூச்சு இந்த டஸ்ட்டோ இல்லாட்டி பொல்யூஷனாலேயோ அலர்ஜி ஏற்படும் போது அந்த சைனஸ் இதுவும் பாதிக்கப்படுது. ரொம்ப நாள்பட இது மாதிரி இருக்கிறப்போ அதில் அந்த சளி மாதிரி தேங்கி அந்த சைனசைட்டிஸ்ன்னு சொல்கிறோம், அதில் ஒரு இன்ஃபெக்ஷன் வருது. அக்யூட் இன்ஃபெக்ஷன் வரும். நாளுக்கு ஒரு வாரம் 2 வாரம் தான் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா அதுக்கு மருந்து கொடுத்து அதை சரி பண்ணிடலாம். அது மாதிரி இல்லாமல் இது வாரக்கணக்காக மாதக்கணக்காக இருக்கும்போது அதுக்கு ஒருவேளை அறுவை சிகிச்சை தேவைப்படும். மூக்கில் அடைப்பு இருந்தாலும் அது மாதிரி வரலாம், இல்லை வெறும் அலர்ஜினாலும் இது மாதிரி வரலாம். ஓகே டாக்டர், இப்போ காலையில் எந்திரிக்கும் பொழுதே வந்து மூக்கடைப்போடு எந்திரிக்கிறது, இல்லை ஒரு காலர் சொல்லியிருந்த மாதிரி ராத்திரி தூங்கும் போது கிடச்சிக்கிறது காலையில் ரிலீஸ் ஆகிடுது, இல்லை ஒரு பக்க தலைவலி, ஒரு கண்ணுக்குள்ளே மட்டும் லைட்டாக வலிக்கிற மாதிரி, இதெல்லாம் சைனஸின் அறிகுறிகளா டாக்டர்? இதில் இது எல்லாமே அலர்ஜின் அறிகுறிகள் தான். இது வந்து அதிகமான சைனஸ் ஆகலாம். ஓகே. இந்த ஒரு பக்கம் தலைவலி இல்லை கண்ணில் வலி இருக்கிறது மைக்ரேனாக இருக்கலாம். அது சைனஸை விட மைக்ரேனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஓகே ஓகே டாக்டர், அடுத்த காலர் இருக்காங்க, பார்த்துடலாம். ஹலோ டாக்டர் வணக்கம். வணக்கம்ங்க. வணக்கம். நான் சேலத்துல இருந்து பேசுறேன். டவுட் என்னன்னு கேளுங்கம்மா டாக்டர் கிட்ட. தேங்க்யூ சார். சொல்லுங்க. குட் மார்னிங். குட் மார்னிங், சொல்லுங்கம்மா. குட் மார்னிங் டாக்டர். நான் சேலத்துல இருந்து பேசுறேன். எனக்கு லாஸ்ட் இயர் வந்து மூக்கு அடைப்பு லெஃப்ட்ல வளைஞ்சிருந்ததுன்னு ஆபரேஷன் நடந்தது டாக்டர் எனக்கு. சரிங்க. அதுல இருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. லெஃப்ட் சைடு மூக்கும் லெஃப்ட் சைடு காது தொண்டை கொஞ்சம் அடைச்ச மாதிரியே இருக்குங்க டாக்டர். இப்ப என்ன பண்ணலாம்? மூக்கு அடைக்கிற மாதிரியே இருக்கு, இந்த தொண்டை பக்கம் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி லெஃப்ட் சைடு ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரி இருக்கு, இடது காது அடைக்கிற மாதிரி இருக்கு. என்ன பண்ணலாம் டாக்டர்? ஓகே, இது நீங்கள் சொல்கிறது செப்டோபிளாஸ்டின் ஆப்ரேஷன். அதாவது மூக்கில் நடுவில் இருக்கிற தண்டு வந்து ஒரு பக்கமாக வளைஞ்சிருந்தா அதை சரி பண்ணுறதுக்கு உள்ள ஆப்ரேஷன். அது பண்ணால் அது சரியாயிடும். அதுக்கப்புறம் திருப்பி உங்களுக்கு அடைப்பு வந்திருக்குன்னா அது ப்ராபப்ளி அலர்ஜியாக இருக்கும். அலர்ஜிக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அது சரியாயிடுமா? நீங்கள் உங்கள் ஆப்ரேஷன் பண்ண டாக்டரை திருப்பி பார்த்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக அதுக்கு கைட் பண்ணுவாங்க. கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிம்மா. நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்கள். டாக்டர், இந்த ஸ்னோரிங்க்கு வந்து என்னென்ன ரெமிடிஸ், எப்படிலாம் இதை வந்து க்யூர் பண்ண முடியும் அப்படின்றத ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் டிஸ்கஸ் பண்ணலாம் டாக்டர். ஓகே. சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வடபழனி வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை. வெல்கம் பேக் டு சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வடபழனி வழங்கும் ஹலோ டாக்டர். டாக்டர், இந்த குரட்டைக்கு வந்து என்ன ரெமெடி அப்படின்றத கேட்டிருந்தோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி குரட்டையை வந்து ஃபஸ்ட்டு நம்ம எவாலுவேட் பண்ணணும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த ஸ்லீப் ஸ்டடின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அதாவது நைட்டு தூங்கும்போது இந்த இசிஜி மாதிரி லீட்ஸ் எல்லாம் வச்சு 6 மணி நேரம் 8 மணி நேரம் நீங்கள் தூங்கும்போது அந்த மெஷர்மெண்ட் எல்லாம் பண்ணணும்.
உங்கள் மூச்சு வந்து சீராக வருதா, நடுவில் எதுவும் தடைப்படுதா அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு வந்து நம்மளுக்கு க்ரைட்டீரியா இருக்குது. இவ்வளோ வரைக்கும் நம்ம அக்செப்டபிள் நார்மல், இதுக்கு மேலே இருந்தால் நம்ம ட்ரீட் பண்ணுன்ற மாதிரி. அது மாதிரி அதிகமாக இருக்கும்பொழுது அதுக்கு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஓகே டாக்டர். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து அதை சால்வ் பண்ண முடியும். கண்டிப்பாக சால்வ் பண்ண முடியும். ஒன்ஸ் அது மாதிரி அதிகமாக இருக்கின்ற பட்சத்தில் எதனால் அந்த அடைப்பு இருக்குன்றதை பார்க்கணும். அதுக்கு வந்து எண்டோஸ்கோப்பி இல்லாட்டி சிடி ஸ்கேன் அது மாதிரி நிறைய இது இருக்குது. எங்கே அடைப்பு இருக்குன்றதை பார்த்துட்டு சில இது வந்து அறுவை சிகிச்சை சர்ஜரியில் சரி பண்ணலாம். சிலது வந்து ஃபுல்லாகவே அடைப்பு இருக்கிற இடத்துல நம்ம அந்த சிபேப்னு சொல்கிறோம், ஒரு கருவி மாதிரி, அந்த ஆக்சிஜன் வைக்கிற கருவி மாதிரி பொருத்தி அதை நைட் ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே டாக்டர். நிகழ்ச்சியின் அடுத்த காலர் இருக்காங்க, பார்த்துடலாம். ஹலோ டாக்டர், வணக்கம். சார் வணக்கம் சார். வணக்கம், எங்கிருந்து பேசுகிறீங்க சார்? சார் நான் திருச்சியிலேருந்து ரமேஷ்னு சொல்லிட்டு பேசுகிறேன் சார். உங்கள் சந்தேகம் என்னன்னு கேளுங்க ரமேஷ் டாக்டர் கிட்ட. சார் என்னோட சிஸ்டருக்கு வந்து சார் ஒரு 11 நாளாக அந்த தொண்டை ரொம்ப வலி இரிட்டேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார். சரிங்க சார். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து பிஎஸ்ஹெச் லெவல் பார்த்தோம் சார், டெஸ்ட் பண்ணோம் சார். சரிங்க. தைராய்டு ப்ராப்ளம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க. அதில் டிஎஸ்ஹெச் லெவல் மொத்தம் 6.738 இருக்குது சார். சரிங்க சார். அப்புறம் வந்து இந்த நாங்கள் ஒரு இஎன்டி டாக்டர்கிட்ட இங்கே லோக்கலில் இது கன்சிடர் பண்ணோம் சார். சரிங்க சார். அவர் என்ன சொன்னார்னா சார், உங்களுக்கு வந்து சரி இன்ஃபெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணாங்க சார். ஓகே. அதில் டிசி அது வந்து சார் 13,200 இருக்குது சார். சரிங்க. இது ஈஸ்னோஃபில் இதெல்லாம் போட்டுருக்காங்க சார். பாலி வந்து 50% சார். சரி சரி. லிம்ப் வந்து 40% சார். ஓகே. இது 10% இருக்கு சார். ஓகே. அது வந்து அது என்னன்னு தெரியல சார். அது ரொம்ப இரிட்டேஷனாக இருக்குன்னு சொல்கிறாங்க சார். இல்லைப்பா, அதுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சார். நெருக்கு தான் சார். இல்லை இது வந்து நீங்கள் சொல்கிற ப்ராப்ளம் வந்து த்ரோட்டில் இன்ஃபெக்ஷன் தான். இது வெறும் தொண்டை இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், இல்லாட்டி டான்சில் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கோர்ஸ் ஆஃப் மேபி ஆன்டிபயோட்டிக்ஸ் அண்ட் வேறு மருந்து எடுத்தால் அது சரியாயிடும். அது உங்கள் பிளட் டெஸ்ட்லேயும் அதுதான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. இதுக்கும் டிஎஸ்ஹெச் அதிகமாக இருக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லை. தைராய்டு ப்ராப்ளமுக்கும் தொண்டை வலி தொண்டை எரிச்சலுக்கும் சம்மந்தம் இல்லை. தைராய்டு பிரச்சனை சாதாரணமாக தொண்டை வலியாக ப்ரெசென்ட் பண்ணாது. ஸோ அதனால் இப்போது இருக்கிற இந்த டிஎஸ்ஹெச் 6.3 அதை நீங்கள் இக்னோர் பண்ணிடலாம். ஆனால் டிஎஸ்ஹெச் 6.3 கொஞ்சம் அதிகம் தான். அது ட்ரீட்மெண்ட் எடுக்குமா என்னன்றது கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப அதிக லெவலும் கிடையாது. மேபி இன்னொரு 1 மாதம் 2 மாதம் கழித்து திருப்பி பார்த்துட்டு வேணால் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கும் இந்த தொண்டை வலி எரிச்சலுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ இருக்கிறது வந்து வெறும் த்ரோட் இன்ஃபெக்ஷன் தான். அதுக்கு மருந்து எடுத்துக்கிட்டால் சரியாயிடும். கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். நிகழ்ச்சி நெக்ஸ்ட் காலை பார்த்துலாம் டாக்டர். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ டாக்டர், வணக்கம். எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா? நான் திண்ணனூர்லேருந்து பேசுகிறேன். உங்கள் சந்தேகம் என்னன்னு கேளுங்கம்மா, டாக்டர் இருக்காரு. வணக்கம்மா, சொல்லுங்கள். ஹலோ, எங்கள் பொண்ணுக்கு 11 வயசு ஆகுது. சரிங்க. அவள் அடிக்கடி தலைவலி இதுன்றான். சரிங்க. கண்ணு வந்து சைடெல்லாம் பார்க்க முடியலமா அப்படின்றான். சரிங்க. அது எதனால அப்படி? 11 வயசில் ரொம்ப காமனாக வர்றது பார்வையில் உள்ள டிஃபெக்ட் தான். அதனால் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது கண் டாக்டரை பார்த்து கண்ணுக்கு செக் பண்ணணும். அதில் ப்ராப்ளம் இல்லைன்னு அவர் சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் ENT டாக்டரோ இல்லை உங்கள் பீடியாட்ரிஷனோ பார்க்கலாம். ஆனால் 11 வயசில் காமனாக வர்றது ஐ ப்ராப்ளம் தான். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் கண் டாக்டரை பாருங்கள். அதில் ஏதாவது கண்ணில் பவரில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்தால் அது மாதிரி தலைவலி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அது வந்து கண்ணாடி போட்டால் சரியாயிடும். கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிம்மா. நெக்ஸ்ட் காலர் பார்த்துலாம் டாக்டர். ஓகே. ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க? மேடம் சார், நான் மகப்பேறு ஈஸ்ட்லேருந்து பேசுகிறேன். டவுட் என்னன்னு கேளுங்கம்மா டாக்டர் கிட்ட. சார், எங்கள் சன்னுக்கு வந்துட்டு காது ஓரத்தில் பெரிய கட்டி மாதிரி வருதுங்க சார். சரிங்க. சடனா அவனுக்கு வந்து இப்போ 17 இயர்ஸ் ஆகுது. ஓகே. லாஸ்ட் இயர் 2 times ஒரு 6 months 6 months வந்து பெரிய கட்டியா வருது. ஓகே. அந்த கட்டி வந்து ENT டாக்டர்கிட்ட காட்டும்போது அது வந்து சில பேருக்கு பை பர்த்லயே வருமா, அது ப்ராப்ளம் வராம இருக்கும். ஆனா சில பேருக்கு ப்ராப்ளம் வரும். அந்த கட்டி வந்து ஆபரேஷன் பண்ணி வேரோட எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு டாக்டர். சரி, அது எப்படிங்க சார், ஆபரேஷன் பண்ணிதான் ஆகணுமா இல்ல அவாய்ட் பண்ணணுமா? நல்லா இருக்கும்போது தான் கூட்டிட்டு வாங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காதுல ஜஸ்ட் முன்னாடி இருக்கிறதானே சொல்றீங்க? காதுல ஃப்ரண்ட்ல காது, ஆமா, முன்னாடி அந்த சிறுதாவண்டை வருதுங்க சார். அது வந்து கட்டியா வருது. நீங்க சொல்றது ப்ரீஆரிகுலர் சைனஸ்ன்னு சொல்ற ஒரு கண்டிஷன்மா. அது வந்து பிறவியிலே இருக்கிறது. காதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குழி மாதிரி இருக்கும். அதனால எதுவும் தொந்தரவு இல்லைன்னா அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. ஆனால் அது நீங்கள் சொல்கிறது பார்த்தா அதில் வந்து இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு அது மாதிரி அடிக்கடி கட்டி இல்லாட்டி வீக்கம் வலி வருதுன்னா அது கண்டிப்பாக அறுவை சிகிச்சை பண்ணணும். இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது அறுவை சிகிச்சை பண்ணால் அது சரியாக வராது. ஏன்னா சில இது வந்து
மீதி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது அதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் மற்ற மாத்திரைகள் எடுத்து அந்த இன்ஃபெக்ஷன் நல்லா சரி பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் ஒரு 2-3 வாரம் இன்ஃபெக்ஷன் இல்லாத டைமில் அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டா தான் நல்லது. இல்லாட்டி திருப்பி அது தொந்தரவு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆப்ரேஷன் தான் அதுக்கு ஒரே தீர்வு. கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிம்மா. நெக்ஸ்ட் காலர் பார்த்துலாம் டாக்டர். ஹலோ டாக்டர், வணக்கம். ஓகே டாக்டர், இந்த த்ரோட் ரீதியான பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. இந்த சடன் கிளைமேட் சேஞ்ச் ஆகுது இல்லைங்களா, இந்த சமயத்தில் வந்து சுடு தண்ணி குடிக்கணுமா இல்லை ஹாட்டாக இருக்கும் பொழுது வந்து கொஞ்சம் கோல்டாக குடிச்சிருவாங்க, கொஞ்சம் ஜில்லுன்னு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு திருப்பி வீட்டுக்கு போகும்போது சடனாக வந்து ஒரு கோல்டாக தண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ கொஞ்சம் நார்மலாக கிளைமேட் வந்து டல் ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் ஹாட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க எல்லாம். ஸோ இந்த மாதிரி குடித்தா வந்து த்ரோட்டுக்கு இன்ஃபெக்ஷன் க்ரியேட் ஆகுமா டாக்டர்? இல்லை, ரொம்ப அதிகப்படியான ஹாட்டோ இல்லை அதிகப்படியாக கோல்டாவோ தண்ணி குடிக்க வேண்டாம். ஆனால் மிதமான கோல்டாக இருந்தாலோ மிதமான ஹாட்டாக இருந்தாலும் அதனால் எதுவும் பிரச்சனை கிடையாது. கோல்டு வாட்டர் குடிக்கிறதுனாலே தொண்டை வலியோ தொண்டையில் இன்ஃபெக்ஷனோ வராது. முக்கியமாக இருக்க வேண்டியது அதில் ஹைஜீன். அதில் இன்ஃபெக்ஷன் இல்லாமல் நல்ல தண்ணியாக இருந்தால் அதனால் இன்ஃபெக்ஷன் வராது. வெளியே தண்ணி குடிக்கிறதுனால பிரச்சனை என்ன ஏன் வருதுன்னா அது வந்து சுத்தமாக தண்ணியாக இருக்கிறதில்ல. நம்ம வீட்டில் வந்து தண்ணியை நம்ம கொதிக்க வச்சு ஆற வச்சோ இல்லாட்டி நல்ல இந்த மாதிரி தண்ணி வாங்குறதுனால அதில் ப்ராப்ளம் வர்றதில்லை. அதுதான் முக்கியமாக தவிர கோல்டாக இருக்கிறதுனால பர்சே பிரச்சனை வராது. ஓகே டாக்டர், நிகழ்ச்சி அடுத்த காலர் பார்த்துடலாம். ஹலோ டாக்டர், வணக்கம். சார், நான் பட்டாவூர்ல வந்து மகேந்திரன் பேசுகிறேன் சார். உங்கள் சந்தேகம் என்னன்னு கேளுங்க மகேந்திரன் டாக்டர் கிட்ட. சார், எனக்கு வந்து ஒரு 4 இயர்ஸாக டஸ்ட் அலர்ஜி இருக்குது சார். சரிங்க. எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கல சார் நான் அது வரைக்கும். சரிங்க. நார்மல் டஸ்ட் அதிகமாக இருக்கிறதுல மட்டும் இல்லை, சாதாரணமாக டைமில் போனாலே வந்து அந்த வர காற்றுல இருக்க ஒரு டஸ்ட்டு ஒத்துக்க மாட்டேங்குது சார். சரிங்க. இது வந்து ஈசனோபில்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் எடுத்தோம். சரிங்க. ஈசனோபில்ஸ் வந்து 0.55% இருக்கு சார். சரிங்க. ஓகே. அப்சல்யூட் ஈசனோபில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 செல்ஸ் இருக்கு சார். ஓகே. ஓகே. ஸோ இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டுன்றது தெரிஞ்சுக்கணும் டாக்டர். இப்போ ஈஸ்னோஃபில்ஸ் வந்து நார்மலாக தான் இருக்குது. ஸோ அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக ட்ரீட்மெண்ட் தேவையில்லை. ஆனால் அந்த அலர்ஜிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணுங்க. ஒன்று, இது எதனால இந்த அலர்ஜி வருதுன்னு பார்த்து எங்கே உங்களுக்கு டஸ்ட் எக்ஸ்போஷர் இருக்குன்னு பார்த்து அது எவ்வளோ ப்ராக்டிக்கலோ அந்த அளவுக்கு நம்ம அதை குறைக்கணும். நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கவர் பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல அது மாதிரி இருக்குன்னா அது ஒரு மாஸ்க் மாதிரி ஏதாவது போட்டு அந்த எக்ஸ்போஷர் ரொம்ப அதிகமாகாமல் பார்த்துக்கலாம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இப்போ இருக்கிற அலர்ஜியை நம்ம கண்டிப்பாக ட்ரீட் பண்ணணும். இதுக்கு மாத்திரைகளும் இருக்குது, மூக்கில் அடிக்கிற மாதிரி மருந்துகளும் இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒரு 2-3 மாதங்களோ சில பேருக்கு 6 மாதம் 1 வருஷம் வரைக்கும் கூட தேவைப்படலாம். அதை ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிட்டா அதுக்கப்புறம் பிரச்சனை வராது. சில சமயம் அதை திருப்பி கூட ஒரு வேளை ரிப்பீட் பண்ண வேண்டி வரலாம். ஆனால் லைஃப் லாங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி வர்றது ரொம்ப ரேர். கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். நிகழ்ச்சியின் அடுத்த காலர் பார்த்துலாம் டாக்டர். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா? நான் ஆவடியிலேருந்து பேசுகிறேன். உங்கள் சந்தேகம் என்னன்னு கேளுங்கம்மா, டாக்டர் இருக்காரு. சார், என் டாக்டருக்கு வந்து 8 இயர்ஸ் ஆகுது. சரிங்க. அவளுக்கு டான்சிஸ் இருக்கு சார். என்ன இருக்கு? டான்சிஸ். ஓகே. ஓகே. அவளுக்கு வந்து இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் போனா ஆபரேட் பண்ணலாம்னு சொல்றாங்க. சரிங்க. பட் வந்து சைல்ட் ஸ்பெஷலிஸ்ட் போனா ஆபரேட் பண்ண வேணாம்னு சொல்றாங்க. பட் ஆனா அவளுக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆகி த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகுது. ஹெவி ஃபீவர் வருது, 103 டிகிரிஸ்லாம் வருது. ஓகே. அடிக்கடி ஃபீவர் ஆகுறதுனால குழந்தைக்கு வந்து ஸ்கூலிங்கும் கஷ்டமா இருக்கு, அவளோட ஹெல்த்தும் ப்ராப்ளம் ஆகுது. ஆளும் இப்போ கொஞ்சம் வெயிட் போட்டு கொஞ்சம் முன்னாடி வந்து தொப்பை போட்ட மாதிரி இருக்கா. சரிங்க. ஸோ ஆப்ரேட் பண்ணலாமா வேணாமா இல்லை என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு கேட்குறேன். ரொம்ப ரொம்ப கிளாசிக்கலான பிரச்சனையை சொல்லியிருக்கீங்க. இது என்னென்னா, முன்னாடி காலத்தில் வந்து எல்லா டான்சிலுக்கும் ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து டான்சிலுக்கு ஆப்ரேஷன் தேவையில்லை, மருந்துலேயே சரி பண்ணான்ற மாதிரி ஒரு இது வந்தது. இப்போ வந்து எதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுன்றதுக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக் கைட்லைன்ஸ் இருக்குமா. அதாவது ஒரு வருஷத்துக்கு 4-5 வாட்டிக்கு மேலே தொண்டை வலி ஜுரம் வந்ததுன்னா கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணுறது நல்லது. ஆப்ரேஷன் ஒரே தீர்வானா ஆப்ரேஷன் இல்லாமல் கூட ஒவ்வொரு வாட்டி மருந்து கொடுத்தாலும் சரியாயிடும். ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் குழந்தைக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கணும். ஜென்ரல் ஹெல்த் ரொம்ப புவராக இருக்கும். அதனால் வேறு பல பிரச்சனைகள் வரும். அதனால் அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறது நல்லது. அது இல்லாமல் வெறும் பெருசாக இருக்குன்றதுக்காக கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ண தேவையில்லை. ஆனால் உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் சொல்கிற இருக்கிற அறிகுறியை பார்த்தா ஆப்ரேஷன் தான் ஒரே தீர்வு மாதிரி தெரியுதுமா. கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிம்மா. டாக்டர், இந்த டான்சில்ஸ் வந்து அவுட் சைட் ஃபுட்ஸ்னாலையும் கிரியேட் ஆகுங்களா? அதாவது ரொம்ப அன்பேட்டர்ன் ஃபுட்டுக்கு சாப்பிட்றதுனால இந்த மாதிரி கிரியேட் ஆகுமா? ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணியோ ஃபுட்டோ அன்ஹைஜீனிக்காக இருந்தால் த்ரோட்டில் இன்ஃபெக்ஷன் வரலாம். ஓகே. அந்த மாதிரி அன்ஹைஜீனிக்காக இருக்கிறப்போ இன்ஃபெக்ஷன் வரலாம். இன்ஃபெக்ஷன் வரதுனாலே டான்சிலுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் இல்லை. ஒரு வாட்டி இன்னொரு இன்ஃபெக்ஷன் வந்தால் அதுக்கு மருந்து சாப்பிட்டா சரியாயிடும். ரிப்பீட்டடாக இன்ஃபெக்ஷன் வந்தால் குழந்தைங்களுக்கு தான் காமனாக அது மாதிரி வரும். சாதாரணமாக ஒரு 5-6 வயசுலேருந்து 10-12 வயசு வரைக்கும் இருக்க குழந்தைங்க டான்சில் வந்து ரொம்ப காமனாக வரும்.
அந்த ஏஜ் குரூப்பில் அடிக்கடி டான்சில் வந்து அதனால் தொந்தரவு இருக்கிறப்போ அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணோம். மற்றபடி டான்சில் இன்ஃபெக்ஷன் ஒரு வாட்டி 2 வாட்டி வந்ததுன்னா அதுக்காக ஆப்ரேஷன் பண்ணுறது அவசியம் இல்லை. ஓகே டாக்டர், நிகழ்ச்சி நடத்து கொள்ள பார்த்துடலாம். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க? நான் நங்கநல்லூர்லேருந்து பேசுகிறேன் சார். உங்கள் டவுட் என்னன்னு கேளுங்க சார் டாக்டர் கிட்ட. ஹலோ வணக்கங்க, சொல்லுங்கள் சார். நான் பாலமுருகன் சொல்லிட்டு நங்கநல்லூர்லேருந்து பேசுகிறேங்க. சொல்லுங்கள் சார். எனக்கு வந்து ஒரு 10 இயர்ஸாக வந்து காதில் வந்து பஸ் வருதுங்க. சரிங்க. கொஞ்சம் காது சரியாக கேட்க மாட்டேங்குது. சரிங்க. இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் டாக்டர்? காதில் வந்து பஸ் வருதுன்னா அந்த இயர் ட்ரம் சொல்கிற அந்த செவிப்பறையில் வந்து ஒரு ஹோல் இருந்து காதில் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குன்னு அர்த்தம். இது இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு காரணம் வந்து அடிக்கடி சளி பிடிச்சி அது மாதிரி தான் இன்ஃபெக்ஷன் வரும். முதல் வாட்டியாக அந்த இன்ஃபெக்ஷன் நல்லா சரி பண்ணிட்டா அந்த ஹோல் வந்து க்ளோஸ் ஆகி அது ஃபுல்லாக நார்மல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் 10 வருஷமாக இது மாதிரி இருக்குன்னா அந்த இன்ஃபெக்ஷனை சரி பண்ணிவிட்டு ட்ரை ஆன பிறகு அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் தான் அதுக்கு சரியாகும். அப்படி இல்லாட்டி திருப்பி ஒவ்வொரு வாட்டி சளி பிடிக்கும் போதும் காதுலேருந்து அது மாதிரி சீல் வரும், இல்லாட்டி காதுக்குள்ளே தண்ணி போனாலும் அது மாதிரி சீல் வரும். அதுக்கு கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணணுங்க. கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். டாக்டர், இந்த காதில் வந்து அதிகமாக தண்ணி, அதாவது பாத் பண்ணும்போது வந்து அதிகமாக தண்ணி போயிடுது இல்லைங்களா? ஸோ அதுக்குன்னு ப்ராப்பராக ஒரு பர்டிகுலர் பேட்டர்னில் வந்து நம்ம குளிக்கணுமா? தண்ணி போகாத மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணணுமா? அப்படியே வந்து டெய்லி இயர்பட்ஸ் யூஸ் பண்ணுற ஆட்கள் இருப்பாங்க. ஸோ அழுக்கே இல்லைனாலும் டெய்லி இயர்பட்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு லைஃப் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து என்கரேஜபிளா டாக்டர்? நம்ம காது நார்மலாக இருக்கிற பட்சத்தில் இயர் ட்ரம் நார்மலாக இருக்குது, இது வரைக்கும் எதுவும் தொந்தரவு இல்லைன்னா காதுக்குள்ளே தண்ணி போகிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம குளிக்கும் போதும் சரி, நீங்கள் ஸ்விம்மிங் பூலில் குளத்துலேயே குளித்தாலும் சரி, காதுக்குள்ளே தண்ணி போனால் எதுவும் பிரச்சனை இல்லை. அதை நம்ம க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. நம்ம தண்ணிந்து வெளியில் வந்துட்டால் காதை வெளியில் மட்டும் டவல் வச்சு தொடச்சா போதும். அது உள்ளே இருக்கிறது ஒரு 5-10 நிமிஷத்தில் காஞ்சிடும். அதுக்கு எதுவுமே பண்ண தேவையில்லை. இப்போ காலர் சொன்ன மாதிரி காதில் சீல் இருக்குது, இயர் ட்ரம்மில் ஹோல் இருக்குன்னா மட்டும்தான் காதில் தண்ணி போகக்கூடாது. நார்மல் இயரில் தண்ணி போகிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி நார்மல் இயருக்கு காதை க்ளீன் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. பட்ஸை வச்சு க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. என்ன ஆகுதுன்னா பட்ஸு அந்த இயர் வேக்ஸ் வந்து நார்மலாக செக்ரேட் ஆகுது, அது ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். நம்ம இயர் பட்ஸை வச்சு அதை குடையும் போது அந்த வேக்ஸை நல்லா உள்ளே தள்ளி அதை அப்படியே அக்யூமுலேட் ஆகிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். அதனால் காதில் பட்ஸை யூஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. ஓகே, ஸோ பட்ஸே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது வந்து பாயிண்ட்டா, இல்லை என்னைக்காவது ரேராக யூஸ் பட்ஸே யூஸ் பண்ண தேவையில்லை. அதனால் எந்த யூஸும் கிடையாது. இட் கிவ்ஸ் மோர் ஹார்ம் தென் குட். ஓகே டாக்டர், நிகழ்ச்சி அடுத்த காலர் பார்த்துடலாம். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ வணக்கம். வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா? காஞ்சிபுரத்துலேருந்து பாமா மேடம். பாமா பேசுகிறேங்க. உங்கள் சந்தேகம் என்னன்னு கேளுங்க பாமா டாக்டர் கிட்ட. வணக்கம்மா, சொல்லுங்கள். வணக்கம் சொல்லுங்கள் சார். எனக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடிங்க சார் குரல் சேஞ்ச் ஆச்சுங்க சார். சரிங்க. அப்புறம் தொண்டை டாக்டர்கிட்ட ENT டாக்டர்கிட்ட போனப்ப அவர் குரல் வலையில சரிங்க பாலிப்புன்னு சொல்லி ஒரு சதை மாதிரி வளர்ந்துருக்கு. சரி. ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணாங்க. சரிங்க. நல்லா ஆயிடுச்சுங்க சார் 3 இயர்ஸ் முன்னாடி. ஓகே. அப்புறம் இப்போ சரி செக்அப்க்கு நான் எப்பவுமே போவேன். சரிங்க. போனப்போ ஒரு இந்த ரைட் சைடு பண்ணாங்க, இன்னொரு சைடு வந்து இப்போ அதே மாதிரி ஒன்று வந்திருக்கு. சரிங்க. அது நீங்க வாய்ஸ் ரெஸ்ட்லேயே தான் இருக்குன்னு சொன்னாங்க. நான் மெதுவாக தான் பேசிட்டு இருக்கேன். சரிங்க. ஆனா இப்போ குரல் சேஞ்ச் ஆகலைங்க சார். பட் இப்போ டாக்டர் கிட்ட போனப்போ மறுபடியும் அதே மாதிரி தான் ஆப்ரேஷன் பண்ணணும்ன்றாரு. சரிங்க. அது டேப்லெட்ல எல்லாம் எதுவும் கியூர் ஆகாதுங்களா சார்? இல்லைங்க, அந்த வோக்கல் கார்டில் பாலிப் வந்து மாத்திரையில் எதுவும் சரி பண்ண முடியாது. அது வர்றதுக்கான மெயின் ரீசன் வந்து வாய்ஸ் அப்யூஸ் தான். நம்ம குரலை வந்து ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணும்போது தான் அது மாதிரி வரும். நீங்கள் ஏற்கனவே ஒரு வாட்டி ஆப்ரேஷன் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் ஸ்பீச் தெரப்பி எல்லாம் பண்ண சொல்லியிருப்பாங்க. அது பண்ணி என்னென்ன நீங்கள் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தால் இன்னொரு இதில் அவ்வளோ ஈஸியாக வராது. அது கண்டினியூ பண்ணீங்களா? இன்னொரு சைடு வந்திருக்குங்க சார். ஸ்பீச் தெரப்பிலாம் எதுவும் சொல்லல அவரு. ஓகே. வாய்ஸ் ரெஸ்ட்ல இருங்கன்னு சொன்னாங்க. ஓகே. ஒரு 1 மந்த் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாம இருக்க டேப்லெட் கொடுத்தாங்க சார். அவ்வளவுதாங்க சார். ஓகே. பட் இப்போ வந்து குரல் சேஞ்ச் ஆகல எனக்கு. ஓகே. முன்ன மாதிரி. ஆனா ஒன்னு வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க லெஃப்ட் சைடு. ஓகே. இல்ல அது ரொம்ப மெதுவா தான் வளரும்னு சொல்லியிருக்காங்க. அது மறுபடியும் ஆப்ரேஷன் தான் பண்ணணுமா சார்? நீங்க சொல்லுங்க. இல்லை, ரொம்ப சின்னதாக இருந்தால் அது ஸ்பீச் தெரப்பியால் சரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா. பட் கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா அது ஆப்ரேஷன் தான் பண்ண வேண்டியிருக்கும். ஆப்ரேஷன் பண்ணாலும் திருப்பி அது வந்து ஸ்பீச் தெரப்பி பண்ணி திரும்பி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் முயற்சியெல்லாம் எடுக்கணும். வாய்ஸ் வந்து நம்ம மிஸ்யூஸ் பண்ணுறதுனால தான் அது வருது. அதனால் அந்த ஸ்பீச் தெரப்பி ஆப்ரேஷனுக்கு அப்புறமும் ரொம்ப முக்கியம். கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிம்மா. நெக்ஸ்ட் காலர் பார்த்துலாம் டாக்டர். ஹலோ டாக்டர், வணக்கம். வணக்கம் சார். வணக்கம், எங்கிருந்து பேசுறீங்க? திண்டுக்கல்ல இருந்து ராஜேஷ்குமார் பேசுறேன் சார். உங்க சந்தேகம் கேளுங்க ராஜேஷ். சார், அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வறட்டு இருமலா வந்துகிட்டு இருக்கு சார். அது தூங்கும் போது வருது. அதுக்கப்புறம் இது
எந்திரிச்ச உடனே அந்த எந்திரிச்ச டயத்துல வந்து அந்த சிம்டம்ஸ் வந்துடுது. சரிங்க. குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அப்பயே இருமல் வருது. வந்துச்சு அப்படின்னா ஒரு கண்டினியூஸா ஒரு 5 மினிட்ஸ் வந்து வருது. ஓகே. வருது சார். ஓகே. இது என்ன ப்ராப்ளம், எதனால வருது சார்? இருமல் வந்து ரொம்ப நிறைய காரணங்களால் வரலாம். இருமல் வந்து மூக்கில் அலர்ஜினால் வரலாம், தொண்டையில் இன்ஃபெக்ஷன் இருந்தால் வரலாம், இல்லை செஸ்ட்டில் லங்ஸில் இன்ஃபெக்ஷன் இருந்தால் வரலாம், இல்லை ஓக்கல் கார்ட்ஸில் ப்ராப்ளம் இருந்தால் வரலாம். வெறும் இருமல்ன்றதை வச்சுட்டு எதனால் ப்ராப்ளம்ன்றது சொல்கிறது ரொம்ப கஷ்டங்க. அவருக்கு வேறு என்ன அறிகுறி இருக்குது அவர் எக்ஸாமின் பண்ணி பார்க்காம சொல்ல முடியாது. ஒரு இருமல்ன்றது அகைன் ஒரு சிம்டம். அது எதனால் வருதுன்றதை பார்த்து அதுக்கான ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் சரியாகும். வெறும் அதுக்கு இருமல் மருந்து குடித்தா சரியாகாது. எதனால் வருதுன்றது பார்த்தாவது ரொம்ப நாள் படம் இருக்குன்னா கண்டிப்பாக அது எதனால் வருதுன்றதை பார்த்துட்டு அதுக்கு ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட் தான் கண்டிப்பாக சரி பண்ணலாம். கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்கள். டாக்டர், யூஸ்வலாக வந்து ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் இந்த மாதிரி விஷயங்களும் வந்து தொண்டையோ இல்லை மற்ற இதர பாகங்கள் நோஸ்லையோ இதை அஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இல்லை ஜென்ரலான வந்து டஸ்ட் அலர்ஜிக்கு என்னென்ன நம்ம ரெமெடிஸ் எடுக்க முடியும், என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் டிஸ்கஸ் பண்ணலாம் டாக்டர். சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வடபழனி வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை. வெல்கம் பேக் டு சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வடபழனி வழங்கும் ஹலோ டாக்டர். டாக்டர், இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நோஸையோ இல்லை த்ரோட்டையோ அஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா டாக்டர்? ஸ்மோக்கிங் அண்ட் ட்ரிங்கிங் வந்து ENTயில் எல்லா தொந்தரவையும் காஸ் பண்ணுன்னு சொல்லலாம். சாதாரண இரிட்டேஷன், இன்ஃபெக்ஷன்லேருந்து கேன்சர் வரைக்கும் எல்லா தொந்தரவும் காஸ் பண்ணும். ஓகே. ஸ்மோக்கிங்கில் ரொம்ப காமன் வந்து த்ரோட்டில் உள்ள கேன்சர். அது வந்து இப்போ வந்து ஸ்மோக்கிங் வந்து நடுவில் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் பண்ணோம். இப்போ திருப்பி ரொம்ப அதிகமாகிற மாதிரி திருப்பி ஒரு ஃபீலிங் இருக்குது. அதனால் நிறைய எஃபெக்ட்ஸ் பார்க்குறோம். இப்போ வந்து ஓரளவுக்கு ட்ரீட்மெண்ட்டும் இருக்கிறதுனால அதோட எஃபெக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, சிவியராக இருக்குது. அதனால் இந்த பேஷண்ட்டெல்லாம் கூப்பிட்டு காமிக்கணும்னு கூட நினைப்பேன் ஸ்மோக்கர்ஸ்க்கெல்லாம். அப்போது அது கொஞ்சம் ஸ்மோக்கிங் ஹேபிட் குறையுமான்றதுக்கா. ஓகே டாக்டர். இப்போ யூஸ்வலாக வந்து டஸ்ட் அலர்ஜிலாம் இருக்குது இல்லைங்களா? இந்த டஸ்ட் அலர்ஜிக்கு வந்து வழக்கமாகவே ஒரு பர்டிகுலர் டஸ்ட் அந்த ரேஞ்சில் போனாங்கன்னா, இல்லை வீட்டில் தூசி தட்டும் பொழுது போனாங்கனாலே ஒரு மாதிரி ரொம்ப அலர்ஜி ஆகிடும், தும்பிக்கிட்டே இருப்பாங்க, இல்லை த்ரோட்டில் ஒரு மாதிரி பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் டாக்டர்? இப்போ டஸ்ட்டுக்கு நம்ம பகுதியில் காமன் ரீசன் வந்து பொல்யூஷன் தான், நம்ம அதில் இருக்கிற பொல்யூஷன். ஸோ அதனால் வீட்லேயும் ரொம்ப அதனால் டஸ்ட் இருக்குது. வீட்டில் வந்து கார்பெட்ஸ், திக் சோஃபா குஷன்ஸ், கர்டன்ஸ் அதெல்லாம் இருந்ததுன்னா அதில் வந்து டஸ்ட் சேர்ந்து அதனால் அது மாதிரி அலர்ஜி வரலாம். இது மெயின் ரீசன் பொல்யூஷன். அதை கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம கையில் இல்லை. நம்ம அதனால் அதிகமாக ட்ராவல் பண்ணும்போது நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பெங்களூர் மாதிரி சில இடங்களில் போலன்னால் வரலாம், சீசனலாக அந்த மாதிரி ஃப்ளவரிங் சீசனில் அந்த மாதிரி அலர்ஜி வரும். சென்னையில் வந்து அது ரொம்ப காமன் கிடையாது. மெயினாக வந்து தமிழ்நாட்டிலே ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். மெயினாக வந்து டஸ்ட்னால் வர்ற பொல்யூஷனால் வர்ற அலர்ஜி தான் ரொம்ப அதிகம். ஓகே டாக்டர். நிகழ்ச்சி அடுத்த காலர் இருக்காங்க, பார்த்துடலாம். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ வணக்கம். எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? வணக்கம் சார், நாங்கள் திருச்சியிலேருந்து பேசுகிறோம். உங்கள் டவுட் என்னன்னு கேளுங்க சார். டாக்டர் கேட்கணும். கேளுங்க சார், கேளுங்க. குட் மார்னிங் டாக்டர். குட் மார்னிங் சார், சொல்லுங்கள். எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து 60 இயர்ஸ் ஆகுது டாக்டர். சரிங்க. அவங்களுக்கு அடிக்கடி மூக்கு அடைச்சிக்கிட்டு நைட்லலாம் தூங்கவே முடியறதில்ல, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ லோக்கல் டாக்டர்கிட்ட காமிச்சோம். அவங்க வந்து அந்த செஸ்ட் எக்ஸ்ரே, அந்த பல்மனரி டெஸ்ட்லாம் எடுத்தாலும் நார்மல்ட்டாங்க. உங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி தான் இருக்குன்னாங்க. சரிங்க. அவங்களுக்கு ஏதாவது ஃப்ரை பண்ணா, தோசை சுட்டா, இந்த மாதிரி ஸ்மோக் ஏதாவது வந்துச்சுன்னா, ஊதுபத்தி புகை இதெல்லாம் சொன்னா அவங்களுக்கு உடனே தலைபாரம் வந்துடுது. சரிங்க. அடிக்கடி ஃப்ளம்ஸ் ஃபார்ம் ஆகி காரி துப்பிக்கிட்டே இருக்கிறாங்க சார். ஓகே. டாக்டர் அங்கே லோக்கல் காமிச்சதுக்கு CZ3 ஹைட்ரோக்ளோரைடு, சிட்ரசன் ஹைட்ரோக்ளோரைடுன்னு ஒரு 3 மாசம் கொடுத்தாங்க. ஓகே. சாப்பிட்டோம், ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்போ நிப்பாட்டிட்டோம். அது மாதிரி கண்டினியூ பண்ணலாங்களா? அது என்ன செய்யலாம்? இந்த மாதிரி ஸ்மோக்கு, ஆயில் ஸ்மோக்கு, ஊதுபத்தி போக, எண்ணி ஸ்மெல் வந்தாவே அவங்களுக்கு மூக்கு அடைச்சிக்குது, ஒரு மாதிரி தலால் பாரம்லாம் வந்துடுது டாக்டர். ஓகே. இல்லை, இது நீங்கள் சொல்கிறது வந்து ரொம்ப டிப்பிக்கலாக அலர்ஜினால் வருது. அலர்ஜிக் ரைனிட்டிஸ்ன்னு சொல்கிறோம், நேசல் அலர்ஜியால் வருது. இதுக்கு வந்து நீங்கள் சொல்கிற அந்த மருந்து வந்து ஒரு சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் தான். அது இல்லாமல் ப்ரிவென்ஷனுக்கு வேறு மருந்துகள் இருக்குதுங்க. மாத்திரையும் இருக்குது, மூக்கில் அடிக்கிற மாதிரி மருந்துகளும் இருக்குது.
நீங்கள் இஎன்டி டாக்டரை பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து எக்ஸ்ரேயோ ஸ்கேனோ எடுத்து வேறு சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இல்லையான்றதை ரூல் அவுட் பண்ணிவிட்டு வெறும் அலர்ஜினா அந்த அலர்ஜிக்கு மட்டும் கொஞ்ச நாள் மருந்து எடுக்க வேண்டியிருக்கும். டாக்டரை பார்க்காம கண்டிப்பாக மருந்து எடுக்காதீங்க, அது நல்லதில்லை. பட் இஎன்டி டாக்டரை பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குங்க. கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்கள். நிகழ்ச்சி நெக்ஸ்ட் காலர் பார்க்கலாம் டாக்டர். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா? ஹலோ சார், ஊட்டிலேருந்து பேசுகிறோம். குட் மார்னிங்க. குட் மார்னிங். உங்கள் டவுட் என்னன்னு கேளுங்க டாக்டர் கிட்ட. சார், எனக்கு ஒரு 2 கொஸ்டின்ஸ் இருக்கு. சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துங்க, எனக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருந்தது ஒரு லாஸ்ட் 15 இயர்ஸா. சரிங்க. ஸோ டாக்டர்ஸ் வந்து லைஃப் ஸ்டைல் வந்து உங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி அந்த மாதிரிலாம் இருக்கு, மூக்குல வந்து அந்த சத வளர்ச்சி இருக்கு, ஆப்ரேட் பண்ணணும், ரொம்ப ட்ரபிளா இருந்தா ஆப்ரேட் பண்ணலாம்னு சொன்னாங்க. சரிங்க. ஸோ நான் வந்து லைஃப் ஸ்டைல் மாத்தினதுனால எனக்கு அந்த ரன்னிங் நோஸ் அதுல இருந்து நான் ரொம்ப ரெக்கவர் ஆயிட்டேங்க. சரிங்க. ஸோ ஆஃப்டர் தட் மேரேஜ்க்கு அப்புறம் எனக்கு ஒரு பேபி இப்போ 4 இயர்ஸ்ல இருக்கா. அவளுக்கு அதே சேம் ப்ராப்ளம் இருக்கு. அதனால நாங்க அடினாய்டு ப்ராப்ளமும் டான்சிலும் இருக்கும், ஆப்ரேட் பண்ணணும்னு சொன்னாங்க லாஸ்ட் இயர். சரிங்க. சரி, 1 இயர் நாங்க மெடிசன் ஃபாலோ பண்ணிட்டு இப்போ காட்டணும். இப்போ வந்து ஆப்ரேஷன் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஃபியூச்சர்ல பார்க்க ஏதாவது ப்ராப்ளம் அதிகமாச்சுன்னா ஆப்ரேட் பண்ணலாம், இல்லாட்டி இப்போ இது வரைக்கும் எப்படி பேபி பார்த்துக்கிட்டீங்களோ அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணா அவளுக்கு கியூர் ஆயிடும் அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பாப்பாக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதாவது ஃபியூச்சர்ல வந்து நம்ம இப்படியே அவளோட லைஃப் ஸ்டைல நம்ம கொஞ்சம் கரெக்டா அப்படியே பார்த்துட்டு போனா கியூர் ஆயிடுங்களா, அது ஒரு டவுட். செகண்ட் திங் வந்து பாப்பா வந்து அதிகமா நிறைய விழுந்திருக்காங்க கீழே. கீழே விழுந்ததுனால தலையில எல்லாம் அதிகமா அந்த கொஞ்சம் அடிபட்டிருக்கு. ஸோ எனக்கு வந்து ஒரு ஃபியர், ஃபியூச்சர்ல ஏதாவது உள்ளுக்குள்ள சைடு எஃபெக்ட் அந்த மாதிரி ஆயிடுமோன்னு டாக்டர் கன்சல்ட் பண்றப்போ டாக்டர் சொன்னாங்க குழந்தைங்களுக்கு நார்மலா அப்படி இருக்கும், உள்ள வந்து அவங்களோட ஹெட் வந்து ஸ்ப்ரிங் மாதிரி ஒரு நேச்சுரலா இருக்கும். ஸோ அது எத்தனை டைம் விழுந்தாலும் அது வந்து ஒரு ஸ்ப்ரிங் போல ஜம்ப் ஆயிட்டு கரெக்டான ஒரு பொசிஷன்ல வந்துடும், நீங்க அந்த மாதிரிலாம் ஃபியர் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டாங்க. பட் ஈவன் தோ நம்மளோட நெய்பர்ஸ் அந்த மாதிரி எல்லாம் நம்ம பேசுறப்போ அவங்க வந்து 10 இயர்ஸ் பேபிக்கு திடீர்னு பிரெயின் கிட்ட வந்து ஒரு தண்ணி மாதிரி ஸ்ட்ரோக் ஆயிருக்கு, நரம் ப்ராப்ளம், ஆப்ரேட் பண்ண சொல்லியிருக்காங்க, அது இதுன்னு ஹியர் பண்றப்ப எனக்கு ஒரு ஃபியரா இருக்கு. அதனால இந்த ஃபியர்னஸ் நான் போகணும்னா என்ன பண்ணலாம்? அப்புறம் இந்த பாப்பாவோட அடினாய்டு ப்ராப்ளம், அந்த டான்சில் ப்ராப்ளம் எந்த அளவுக்கு நான் வந்து மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் சார். அடினாய்டு வந்து ஒரு 3-4 வயசுலேருந்து 6-7 வயசு வரைக்கும் சாதாரணமாக தொந்தரவு இருக்கலாமா? டான்சிலுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், அடிக்கடி ஜுரம் இல்லாட்டி தொண்டைவலி வந்தால் ஆப்ரேஷன் பண்ணணும். அடினாய்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஃப்ரீக்வன்சி ஆஃப் இன்ஃபெக்ஷன் அது வந்து இம்பார்ட்டண்ட் இல்லை, அது எவ்வளோ அடைப்பு ஏற்படுத்துன்றது தான் பார்க்கணும். அது வந்து மூக்குக்கு பின்னாடி இருக்குது அடினாய்டு கிளாண்டுன்றது. அதனால் மூக்கு அடைப்பு ஏற்பட்டு மவுத் ப்ரீத்திங் இருந்ததுன்னா அதுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணும். அது இல்லாமல் மருந்துலேயே உங்களுக்கு சரியாயிடுச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணாமல் அவாய்ட் பண்ணிடலாம். இது தவிர பெருசாக ப்ரிவென்ஷன்றது நம்ம ரொம்ப டஸ்ட் படாமல் பார்த்துக்கலாம், ரொம்ப அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கலாம். அது ஓரளவுக்கு தான் நம்மளால் செய்ய முடியும், 100% நம்மளால் ப்ரிவென்ட் பண்ண முடியாது. பெருசாக அப்ஸ்ட்ரக்ஷன் இல்லைன்னா ஆப்ரேஷன் இல்லாமல் பார்த்துக்கலாம். ஒரு 2-3 வருஷம் நம்மளால் மேனேஜ் பண்ண முடிஞ்சுன்னா அதுக்கப்புறம் பெருசாக தொந்தரவு இருக்காது. ஸோ அதனால் அடிநாடுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. கீழே விழுந்து அடிபடுறது டாக்டர் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரியவங்கள விட சின்னவங்க குழந்தைங்களோட ஸ்கல் வந்து இன்னும் ஃபுல்லாக மெச்சூர் ஆகிருக்காது, அந்த போன் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்காது. அதனால் அவ்வளோ ஈஸியாக ப்ராப்ளம் வராது. ரொம்ப சிவியர் இன்ஜுரினா தான் ப்ராப்ளம் வரும். அண்ட் இன்னொன்று, அடிப்பட்டால் சாதாரணமாக வித்தின் ஃபியூ ஹவர்ஸ் ஆர் ஃபியூ டேஸ் அந்த ப்ராப்ளம் தெரிஞ்சிடும். நீங்கள் 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு அடிப்பட்டதுனால ப்ராப்ளம் ஏற்படுறது ரொம்ப ரொம்ப ரேர்மா. அதை பற்றி நீங்கள் வரி பண்ண தேவையில்லை. கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிம்மா. நிகழ்ச்சி அடுத்த காலர் பார்க்கலாம் டாக்டர். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க? நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன் சார். உங்கள் டவுட் என்னன்னு கேளுங்கம்மா டாக்டர் கிட்ட. சரி கேட்குறேன் சார். ஹலோ சார். வணக்கம்மா, சொல்லுங்கள். அந்த காதில் ஒரு 3 வருஷமா எரசல் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு சார், இந்நேரமும் கேட்டுக்கிட்டே இருக்கு. சரிங்க. அது நிறைய டாக்டர் இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் பார்த்தேன் சார், பார்த்து இருந்த டேப்லெட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அது சரி பண்ண முடியல சார். அது என்ன பண்ணலாம் சார்? என்ன வயசாச்சுமா உங்களுக்கு? எங்களுக்கு வயசு 37 வயசு ஆகுது சார். 37 வயசு. காதில் வந்து சவுண்டு கேட்குறதுனா காது கேட்குறதுல ஏதாவது தொந்தரவு இருந்தால் தான் அது மாதிரி வருமா? ஆர்டினரி இன்ஃபெக்ஷனால் சளி அடைச்சிக்கிட்ட கூட அது மாதிரி இருக்கலாம். அது இல்லாமல் நரம்பு வீக்காகி அதனால காது கேட்காம அது மாதிரி இருக்கலாம். முதல் எதனால இந்த ப்ராப்ளம் வருதுன்னு பார்க்கணும். உங்களுக்கு அந்த ஆடியோகிராம் டெஸ்ட் எல்லாம் பண்ணாங்களா? பண்ணி என்ன தொந்தரவுன்னு சொன்னாங்களா? என் தொந்தரவு வந்து அவங்களுக்கு நான் சொல்றேன் சார், ஆனால் அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு எந்நேரமும் தூங்குற டைம் தவிர எந்நேரம் அந்த சத்தம் எரிச்சல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு சார். இந்த சில்வண்டு சுத்துற மாதிரியே அந்த சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கு சார்.
அது கேட்காதுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைம்மா. அது கண்டிப்பாக காதில் ப்ராப்ளம் இருந்தால் அது மாதிரி கேட்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு நம்ம டெஸ்ட் பண்ணணும். என்ன காது கேட்குறது, நரம்பு எப்படி இருக்குது, வேறு எதுவும் தொந்தரவு இருக்கானது டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக இருக்குமா. நீங்கள் காது மூக்கு தொண்டை டாக்டர் பார்த்தீங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக தீர்வு இருக்கும். அந்த மாதிரி தீர்வு கிடைக்காத பிரச்சனை இல்லை, இது பார்த்துக்கலாம். கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிம்மா. நிகழ்ச்சி அடுத்த காலர் பார்க்கலாம் டாக்டர். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ டாக்டர், வணக்கம். வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா? சார், கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க சார். உங்கள் சந்தேகம் என்னன்னு கேளுங்கம்மா டாக்டர்கிட்ட. சார், என் மகனுக்கு சின்னதுலேருந்தே டான்ஸர் இருக்குங்க சார். சரிங்க. இப்போ 13 வயசு ஆகுதுங்க சார். ஒரு சில டாக்டர் கேட்டோம்னா ஆப்ரேஷன் பண்ணுங்கிறாங்க, ஒரு சிலர் ஆப்ரேஷன் பண்ண வேண்டாங்கிறாங்க சார். சரிங்க. அவனுக்கு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது ஒரு டாக்டர்கிட்ட பார்த்தேங்க சார். அவர் அதுக்கு முன்னாடி எப்போ பார்த்தாலும் ஃபீவர் இருந்துட்டே இருக்குங்க. அப்போ அவர்கிட்ட பார்த்து ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணாரு. அப்புறம் B215 சொல்லிட்டு ஒரு டேப்லெட் கொடுத்தாங்க சார். அதுக்கு பின்னால அது கொடுத்ததுக்கு ஓகே, இந்த காலர் கட் ஆகிட்டாங்க. நம்ம அடுத்த காலர் பார்க்கலாம் டாக்டர். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ டாக்டர், வணக்கம். ஓகே டாக்டர். டாக்டர், இந்த யூஸ்வலாக இந்த அடினாய்டு அப்படின்ற ஒரு பிரச்சனை ஒரு காலர் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது என்ன பிரச்சனை டாக்டர்? அடினாய்டுன்றது எதனால் உருவாகுது? அடினாய்டுன்றது அகைன் டான்சில் மாதிரி ஒரு லிம்ஃப் டிஷ்யூ, அதாவது நம்ம பாடியோட இம்யூன் மெக்கானிசமுக்காக இருக்கிற ஒரு டிஷ்யூ. அது மூக்குக்கு பின்னாடி இருக்கும். அது 3-4 வயசுலேருந்து 6-7 வயசு வரைக்கும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த மூக்கை ஃபுல்லாக மூக்குக்கு பின்னாடி இருக்கிற தொண்டையில் அந்த இடத்துல இருக்கும். மூக்கை ஃபுல்லாக அடைக்காத வரைக்கும் அதனால் பெருசாக தொந்தரவு இல்லை. மூக்கை ஃபுல்லாக அடைச்சிச்சுன்னா மூக்கு வழியாக மூச்சு விட முடியாமல் அடிக்கடி சளி பிடிச்சி காதுலேயும் இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். இந்த குழந்தைங்களுக்கு இதனால் ஸ்னோரிங் வரலாம், மவுத் ப்ரீதிங் குழந்தைங்களுக்கு இது மாதிரி வரலாம். அந்த மாதிரி ஸ்டேஜ் வர்றப்போ அதுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கும். ஓகே, சில டைம் ரொம்ப டயர்டாக இருக்கார், அதனால் குரட்டை விடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா டாக்டர்? அதுக்கு ரொம்ப டயர்டாக இல்லை, ரொம்ப டீப் ஸ்லீப்பில் இருக்குன்றது அன்லைக்லி. அதாவது ரொம்ப லேசாக அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறப்போ சூப்பர்ஃபிஷியல் ஸ்லீப்பில் அது தெரியாது. ரொம்ப டீப் ஸ்லீப் இருக்கிறப்போ தான் அது மேனிஃபெஸ்ட் ஆகும். அது மாதிரி இருக்கலாமே வழிய எப்படி இருந்தாலும் கரெக்டாக இருந்ததுன்னா அதை எவாலுவேட் பண்ணணும். அது பிளாக் இருக்கா, எதுவும் தொந்தரவு இருக்கானது பார்க்குறது நல்லது. ஓகே டாக்டர், நிகழ்ச்சி அடுத்த காலர் இருக்காங்க, பார்த்துடலாம். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ சார், டாக்டர் கிட்ட பேசணும். பேசுங்கம்மா, உங்கள் சந்தேகம் என்னன்னு கேளுங்க. ஓகே. வணக்கம்மா, சொல்லுங்கள். வணக்கம் சார். வணக்கம்மா, சொல்லுங்கள். இது காதுல எப்பவும் அரிச்சிக்கிட்டே இருக்கு உள்ளலாம். சரிங்க. வெளி சைடும் அந்த காது கீழே அந்த கம்பல் போடுற அந்த இடமும் ஒரே அரிப்பா இருக்கு. சரிங்க. எப்பவும் அதே மாதிரி அரிச்சதுன்னா தேய்ச்சோம்னா அப்படியே புஷ்னு வீங்கிடுது. ஓகே ஓகே. அது தொண்டையில ஏதாவது கூலிங்கான பொருள் ஏதாவது சாப்பிட்டோம்னா கைன்னு இழுக்குது, இந்த சளி கட்டி கட்டியா அப்படியே வருது. ஓகே ஓகே. அதை பத்தி தான் கேட்கணும் சார். இந்த பாதத்துல வேற இந்த வெடுப்புல அரிக்குது, தேய்ச்சோம்னா மாவு மாரி கொட்டுது. ஓகே. அது பாதம் ஃபுல்லாவே அப்படிதான் அரிக்குது. ஓகே. இல்லை, இந்த தொண்டையில் இருக்கிறதும் அதனால காதில் அடைப்பு இருக்கிறதுலாம் த்ரோட் இன்ஃபெக்ஷன்மா. அதுக்கு மெடிசன் எடுத்தால் அது சரியாயிடும். காதில் அந்த கம்மல் போடுற இடத்துல இருக்கிறது மோர் ஆஃப் அ ஸ்கின் ப்ராப்ளம். அது அந்த ஸ்கின்னில் இருக்கிற அலர்ஜியாக இருக்கும். நீங்கள் கம்மல் யூஸ் பண்ணுற அந்த மெட்டீரியலோ இல்லை அது ரொம்ப டைட்டாக போட்டாலும் அது மாதிரி இருக்கலாம். அதுக்கு நீங்கள் ENT டாக்டரோ இல்லை ஸ்கின் டாக்டரோ பார்த்தா கூட அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. பட் அந்த தொண்டை வலினால் இருக்கிற அந்த காது அடைப்பு அது த்ரோட் இன்ஃபெக்ஷனால் வருது. அதுக்கு மெடிசன் எடுத்தால் அது சரியாயிடும். கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிம்மா. நெக்ஸ்ட் காலர் பார்த்துலாம் டாக்டர். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ, வணக்கம் சார். வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா? சார், திருப்பூர்லேருந்து சார். உங்கள் சந்தேகம் என்னன்னு கேளுங்கம்மா, டாக்டர் இருக்காரு. ஹலோ சார், குட் மார்னிங் சார். குட் மார்னிங்மா, சொல்லுங்கள். சார், என் பேர் செல்விங், திருப்பூர்லேருந்து சார். சொல்லுங்கள் சார். எனக்கு 32 ஆச்சு. ஓகே. மூக்கில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 6 மந்த்தாக ஒரு சின்ன ஒரு கடலைப்பருப்பு சைஸுக்கு ஒரு கொப்பளை மாதிரி இருக்குங்க சார். சரிங்க. அப்புறம் இங்கே லோக்கலில் டாக்டர் கன்சல்ட் பண்ணணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு எலும்பு மாதிரி நம்மளுக்கு கை எட்டுற தூரத்துலேயே இருக்குதுங்க சார். ஓகே. கரண்ட் மூலமாக பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. ஓகே. இப்போ கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் இருக்குது, சளியெல்லாம் கொஞ்சம் க்யூர் பண்ணிட்டு வாங்க, அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னாருங்க சார். ஓகே. அதான் எதுவும் பயப்படுறதுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காது? இல்லை, அது கட்டி மாதிரி எதுவும் வளர்ந்துருந்தா அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுங்க. கட்டி இல்லாமல் நீங்கள் சொல்கிறது அந்த செப்டல் டிவியேஷன், நடுவில் இருக்கிற அந்த தண்டு ஒரு சைடாக வளைஞ்சிருந்தா அது ரொம்ப அடப்பு இருந்தால் தான் ஆப்ரேஷன் பண்ணணும். லேசாக இருக்குன்னா எல்லாருக்கும் பண்ணுன்றது அவசியம் இல்லை. அதனால் அடப்பு இருந்தால் தான் ஆப்ரேஷன் பண்ணணும். இல்லை நீங்கள் சொல்ல மாதிரி அது பார்க்குறதுக்கு வெளியே தெரியுது, உங்களுக்கு காஸ்மெட்டிக் ரீசனுக்காக பண்ணணுன்னா பண்ணலாம். இல்லாட்டி ரொம்ப அடப்பு இருந்தால் தான் பண்ணணும். செப்டல் டிவியேஷன் இருக்குன்றதுக்காக ஆப்ரேஷன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிம்மா. நெக்ஸ்ட் காலர் பார்த்துலாம் டாக்டர். ஹலோ டாக்டர், வணக்கம். ஹலோ, குட் மார்னிங் சார். குட் மார்னிங், வணக்கம். எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா? நாங்கள் ஆர்னிலேருந்து பேசுகிறாங்க. நேம் கீதா. உங்கள் டவுட் என்னன்னு கேளுங்க கீதா டாக்டர் கிட்ட. எனக்கு 2 இயர்ஸ் முன்னாடி காது ஜவ்வுக்கு இன்ஜெக்ஷன் ஆப்ரேஷன் பண்ணாங்க.
சரிங்க. ஓகே, அந்த காலர் கட் ஆயிட்டாங்க டாக்டர். அடுத்த காலர் இருக்காங்களா பார்த்துடலாம். ஹலோ டாக்டர், வணக்கம். ஆர்னிலேருந்து பேசுகிறேங்க. சொல்லுங்கம்மா, எங்கேருந்து பேசுறீங்கம்மா? ஆர்னிலேருந்து பேசுகிறேங்க சார். சொல்லுங்கம்மா, உங்கள் சந்தேகம் என்னன்னு கேளுங்க டாக்டர் கிட்ட. எனக்கு 2 இயர்ஸ் முன்னாடி காது ஆப்ரேஷன் பண்ணாங்க சார். சொல்லுங்க. அது வந்து மறுபடியும் எனக்கு அந்த வலி இருந்துகிட்டே இருக்கு, அந்த சவுண்டு கேட்டுட்டே இருக்கு. ஓகே. ஃப்ரூட்ஸ், அந்த கோல்டான காய்கறிங்க சாப்பிட்டா வலி எடுக்குது. ஓகே. அதுக்கு என்ன பண்றாங்க சார்? காது ஆப்ரேஷன் எதுக்காக பண்ணாங்கம்மா? காது ஜவ்வு கிழிஞ்சிச்சின்னு சொன்னாங்க சார். ஓகே. அதுக்கப்புறம் காது அடைப்பு எப்படி இருக்கு? காதுலேருந்து அதுக்கப்புறம் தண்ணி எதுவும் வருதா? தண்ணிலாம் எதுவும் வரல. காது ஜவ்வு சரியாயிடுச்சு. உங்களுக்கு வந்து நரம்பு வீக் ஆயிடுச்சுன்னு சொல்லி டாக்டர் சொன்னாரு. ஓகே. மறுபடியும் ஒரு 1 இயரா டேப்லெட் எடுத்தேன், அப்பவும் அது சரியாகல. ஓகே. இப்போ என்ன காது அடைப்பு இருக்கா? அடப்புல எதுவும் இல்லைங்க சார். ஆனா குனிஞ்சோம்னா அந்த சவுண்டு மட்டும் கேக்குது. மழை டைம்ல வந்து காது ரொம்ப வலியா இருக்கு. ஓகே ஓகே. அதான் அந்த காது ஜவ்வு சரியாயிடுச்சுன்னா அந்த ஹியரிங்கும் நார்மல் ஆயிருக்கும். அந்த ஆடியோகிராம் டெஸ்ட் பண்ணால் அது தெரிஞ்சிடுமா காது நரம்பு தான் வீக்காக இருக்கா, ஆப்ரேஷனுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, ஆப்ரேஷனுக்கு அப்புறம் எப்படி இருந்ததுன்னு தெரியும். சாதாரணமாக அந்த கிழிஞ்ச அந்த ஜவ்வு வந்து சரி பண்ணிட்டா அந்த சவுண்டு சரியாயிடும். நரம்பு ஆல்ரெடி வீக்காக இருந்ததுன்னா அது வந்து இம்ப்ரூவ் ஆகாது. அந்த ஆப்ரேஷனுக்கு முன்னாடி உள்ள ஆடியோகிராம் டெஸ்ட்டையும் இப்போ உள்ளதையும் பார்த்தா தான் அது சொல்ல முடியுமா. கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிம்மா. டாக்டர், இப்போ இந்த இயர் மேக்ஸிமம் வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன், நோஸ் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்களை வந்து தடுக்கிறதுக்கு ப்ராப்பரான மெடிகேஷன் வந்து டாக்டர்கிட்ட போய் தான் எடுக்கணுங்களா, இல்லை வந்து செல்ஃப் மெடிகேஷன் வந்து நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. ஒரு த்ரோட் வழியாக போய் மெடிக்கல்ஸில் எடுத்துக்கிறாங்க. ஸோ ஜென்ரலாக வந்து மூணையுமே வந்து ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணணும்னா என்ன பண்ணணும் டாக்டர்? செல்ஃப் மெடிகேஷன் கண்டிப்பாக பண்ணக்கூடாது, நம்பர் 1. நம்பர் 2, சாதாரணமாக ஒவ்வொரு இன்ஃபெக்ஷனுக்குமே நீங்கள் டாக்டர்கிட்ட கூட போக தேவையில்லை. முதல்ல சாதாரணமாக நோஸில் இல்லை த்ரோட்டில் வர இன்ஃபெக்ஷன் வந்து வைரல் இன்ஃபெக்ஷன் தான். 3 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் வைரல் இன்ஃபெக்ஷனாக இருந்து அதுக்கப்புறம் தான் அது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாக மாறுது. வைரல் இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்குது, வைரல் இன்ஃபெக்ஷனுக்கு அதுக்கு ஸ்பெசிஃபிக் மெடிசின்ஸ் காமன் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு தேவையில்லை. அதனால் 3-4 நாளுக்கு ஓரளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப சிக்காக இல்லைன்னா டாக்டர் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளாக மாத்திரை சாப்பிட்றது கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. அது ஆன்டிபயோட்டிக்ஸை நம்ம இப்போ ரொம்ப அப்யூஸ் பண்ணி அதனால் என்ன ஆகுதுன்னா இப்போ ரொம்ப ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ் வந்துட்டு இப்போது ரொம்ப நம்மளுக்கு ஒரு சிவியர் இன்ஃபெக்ஷன் வர்றப்போ எந்த ஆன்டிபயோட்டிக்கும் வேலை செய்யாத லெவலுக்கு இப்போ அந்த மாதிரி ஒரு ஓகே டாக்டர். ஸோ வந்து ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்ல வரீங்க. ஸோ இன்றைக்கி வந்து காலர்ஸ் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக கன்சல்ட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் டாக்டர். வணக்கம். இன்றைய ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். மீண்டும் அடுத்த ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை ஸ்டே ஹெல்தி அண்ட் ஸ்டே ஹாப்பி.